வெல்கம் டு சேது சித்ரா கிச்சன். நான் இன்னைக்கு மஞ்சள் பால் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. இதில் நான் மிளகு, இஞ்சி, சக்கரை பொருள நான் பனங்கற்கண்டு போட்டு மஞ்சள் போட்டு நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியை நீங்களும் பார்த்து இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னுடைய ரெசிபியை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இஞ்சி சிறு துண்டு தான். இதை 2ஆ கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நசுக்கி வச்சுக்கணும். மிளகு 1 ஸ்பூன். இது பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டை கொஞ்சம் லைட்டாக தூளாக்கி வச்சுக்கணும். இது மஞ்சப்பொடினா இது கடையில் வாங்கின மஞ்சப்பொடி இல்லை, நான் வீட்லேயே பண்ணின மஞ்சப்பொடி. இதை வச்சு நான் இந்த டீக்கு பதில், இந்த டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கலாம். இந்த பாலை காய்ச்சி இதெல்லாம் ஆட் பண்ணி குடிக்கலாம். நம்ம தொண்டைக்கும் ரொம்ப நல்லது. மிளகு பற்றி உங்களுக்கு தெரியும். 10 மிளகு இருந்தால் போதும், பகவன் வீட்லேயும் நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மருத்துவ குணம் இந்த மிளகுல இருக்குது. இப்போ வர காலங்களில் இந்த மாதிரி டீ காஃபி குடிக்கிறத விட இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். நோய்கள் எதுவுமே வராது, அண்டாது. நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். பால் கொதி வருது. இந்த நேரத்தில் இந்த தட்டி வச்ச இஞ்சியை நான் இதில் சேர்க்கிறேன். மஞ்சப்பொடி, இது நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் இல்லை, ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த இஞ்சியுடைய சாறுலாம் இதில் கொஞ்சம் இறங்கட்டும். நல்லா கொதி வந்துட்டு இந்த நேரத்தில் 1 ஸ்பூன் பெப்பர் தூள் போடணும். கலந்து விடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, பனங்கற்கண்டு, அதாவது நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அந்த பனங்கற்கண்டு இதில் சேர்க்கணும். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கங்க. இப்போ இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்ட போறேன். நான் இப்போ இந்த மஞ்சள் பொடிலாம் கலந்த பாலை நான் இதில் வடிகட்டுறேன். வடிகட்டின பாலை நான் இந்த டம்ளரில் சேர்க்குறேன். இப்போ சத்தான, அதாவது டீ காபி போடுற நேரத்தில் இந்த பாலை ரெடி பண்ணிடலாம். இது குடிச்சா அப்படியே மசாலா பால் அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.